ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வீடியோவை கிளிக் பண்ணோன்னே நேராக போய் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பர் எடுத்து எங்களுக்கு உடனே காண்டாக்ட் பண்ணாதீங்க. முதல்ல நான் வீடியோவில் என்ன சொல்கிறேன், ஃபுல் டீட்டெயில் இந்த டாகை பற்றி என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத கேட்டுட்டு மேற்கொண்டு உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களால் வாங்க முடிஞ்சதுன்னா உங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. மோஸ்ட் ஆஃப் த டீட்டெயில் இந்த டாகை பற்றி நானே சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும், உங்களால் வாங்க முடியும் அப்படின்னா இந்த ஃப்ரீ டாக் லேப்ரடாரை நீங்கள் போய் அவங்கள காண்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். அதுபோக இன்னும் நிறையா பேருக்கு நம்ம சேனலில் எப்படி என்னை காண்டாக்ட் பண்ணுறது அப்படிங்கிறதே தெரியலை. ஸோ அதுக்கான மெயில் ஐடி நான் அது டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், இந்த வீடியோலையும் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்கள்கிட்ட இருக்க ஃப்ரீ டாகோ அல்லது நீங்கள் விற்கணும் சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிற டாக்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பிச்சிங்கன்னா நான் நம்ம சேனலில் வீடியோ பண்ணிடுவேன். நீங்கள் டீட்டெயில் அனுப்பும்போது ஒரு சிலர் என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா, ஜஸ்ட்டு அவங்களோட டாகோட இமேஜஸ் மட்டும் அனுப்பி வச்சுட்டு அடாப்ஷன் போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில் எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மறந்துடுறாங்களா என்னன்னு தெரியலை. அவங்களோட டீட்டெயிலும் கொஞ்சம் கொடுத்தா மட்டும்தான், ஊர் பேர் சொல்கிறதில்ல, காண்டாக்ட் டீட்டெயில் கொடுக்குறதில்ல, அவங்கள பற்றி எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஜஸ்ட் டாகோட இமேஜஸ் அண்ட் வீடியோஸ் மட்டும் அனுப்பி வச்சுட்டு இதை அடாப்ஷன் பண்ணிடுங்க அப்படின்றாங்க. இது எப்படி நானே காண்டாக்ட் பண்ண முடியாது. சம்டைம்ஸ் நான் மெயிலுக்கு ரிப்ளை பண்ணாலும் நீங்கள் ரிப்ளை பண்ணுறதுக்கு ஒரு வாரம் கழித்து தான் நீங்கள் எனக்கு மறுபடியும் ரிப்ளை பண்ணுறீங்க. ஸோ இந்த மாதிரி டிலேலாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறதுக்கு எனக்கு மெயில் பண்ணும்போது உங்களோட டீட்டெயில்ஸ் எனக்கு பெட்டர் நீங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப பேர் காசு கொடுத்து டாக்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மத்தியில் நம்ம சேனல் மூலிமா நிறையா பேருக்கு ஃப்ரீ டாக் கிடச்சிட்ருக்கு. அதுவும் நல்ல ப்ரீட் டாக்கு கூட கிராஸ் ப்ரீட்ஸு இதெல்லாம் நிறையா நம்ம சேனலில் அடாப்ஷன் வீடியோ நம்ம போட்டுருக்கோம். இது மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் டாக்ஸ் வேணும், டாக்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா நம்ம சேனலை சஜஸ்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த தூத்துக்குடியிலேருந்து இந்த லேப்ரடார் பப்பி லேப்ரடார் டாக் அடல்ட் டாகு இதை அடாப்ஷனுக்கு கொடுக்குறாங்க. இவங்களால ஆக்சுவலாக மெயின்டைன் பண்ண முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த டாகை அடாப்ஷன் கொடுக்குறாங்க. இதோட வயசு பார்த்திங்கன்னா 1.5 வயசு ஆயிடுச்சு. நல்ல ஒரு பெட் குவாலிட்டி தான், பெட் குவாலிட்டி டாகு. லொக்கேஷன் தூத்துக்குடி சொல்லியிருக்காங்க. டாகோட நேம் டாமி. ஸோ இவங்க என்ன சஜஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த டாகோட யாராவது ஃபீமேல் லேப்ரடார் வச்சுருக்கவங்க எடுத்துகிட்டு போய் இதை வளர்த்திங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா டாக் அடல்ட் ஆகிடுச்சு. ஸோ இது இப்போ மேட்டிங்க்கு ரொம்ப தேடிட்டுருக்கோம். ஸோ யாராவது ஃபீமேல் லேப்ரடார் வச்சுருக்கவங்க இவங்களை காண்டாக்ட் பண்ணி இந்த டாகை அடாப்ட் பண்ணால் அவங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா டாகோட ஆக்டிவிட்டீஸுமே அந்த மாதிரி தான் இருக்குது. அல்லது நார்மல் ப்ரீடர்ஸ் யாரும் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணி இந்த டாகை நீங்கள் அடாப்ட் பண்ணிக்கலாம். இவங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான காண்டாக்ட் நம்பர் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான மெயில் ஐடி நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இந்த டாகை நீங்கள் அடாப்ஷன் பண்ணிக்கோங்க. டிரான்ஸ்போர்ட் லோக்கலில் அவங்க பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி லாங் டிரான்ஸ்போர்ட்லாம் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. ஸோ மற்றபடி டிரான்ஸ்போர்ட் பற்றின டீட்டெயில்ஸ் எதுவும் வேணும்னா நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இது மாதிரி நம்ம சேனலில் நிறைய டாக்ஸ்க்கான அடாப்ஷன் வீடியோஸ் நான் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறதுனா பாருங்கள். அதுக்கான லிங்க்ஸ் மேலே ஐகார்ட்லேயும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். வேறு எதுவும் டாக்ஸ் வேணும் அப்படின்னாலுமே நம்ம சேனலில் ரீசன்ட் வீடியோஸ் போஸ்ட்லாம் செக் பண்ணிங்க அப்படின்னா ரீசெண்டாக டெய்லி நான் அப்டேட் பண்ணுவேன் எந்தெந்த ஊரில் எந்தெந்த டாக் இருக்குது அப்படின்னு. ஸோ அவங்கள காண்டாக்ட் நம்பர் எடுத்து காண்டாக்ட் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு அந்த டாக் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.
டாமி